வணக்கம் மக்களே, இது ப்ரோமோ அழகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நம்ம அஸ்வின் வந்து புதுசா போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் இந்த போட்டோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா? நம்ம அஸ்வின் இந்த போட்டோஸோட கேப்ஷன்ஸ்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, நம்மளோட கம்ஃபர்ட்ல இருக்கும் போது நம்மளோட பெஸ்ட் வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம எதை நம்புறோமோ அதுக்காக போராடும் போது தான் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சிவாங்கி வந்து நாளைக்கு குக் வித் கோமாளில ஆனபல் கெட்டப்ல தான் மக்களே வராங்க. அதனால குக் வித் கோமாளி செட்ல எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. முடி வெட்டின ஆனபல்னு போட்டிருக்காங்க. ஏன்னா சீசன் 2ல சிவாங்கிக்கு வந்து இந்த கெட்டப்ல நிறைய முடி இருந்தது மக்களே. இப்போ குட்டியா தான் இருக்கு சிவாங்கிக்கு முடி. கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் சிவாங்கி சீசன் 2ல இதே கெட்டப் தான் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு சீசன் 2 பிடிச்சிருந்ததா இல்லாட்டி சீசன் 3 பிடிச்சிருந்ததான்னு சொல்லி நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுதான் நம்ம சிவாங்கியும் கேட்டிருக்காங்க மக்களே. அப்புறமா நம்ம சிவாங்கி வந்து போன வாரமே அவங்க வடிவேல் கெட்டப்ல வந்திருந்தாங்கல்ல, அப்ப எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல சிவாங்கி டெலீட் பண்ணிட்டாங்க மக்களே. ஏன் சிவாங்கி டெலீட் பண்ணிருப்பாங்க? ஒருவேளை அவங்களுக்கு அந்த போட்டோஸ் எல்லாம் பிடிக்கலையோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அப்புறமா டான் படம் இப்ப வந்து 7 வாரத்துக்கு மேல ஆகிடுச்சு ரிலீஸ் ஆகி. உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.